ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பிரமிட் வேலி இன்டர்நேஷனல் மற்றும் பிஎம்சி தமிழ் இணைந்து வழங்கும் ஒரு புதிய நிகழ்ச்சி கனெக்டிங் வித் நேச்சர், இயற்கையுடன் இணைதல். இந்த ப்ரோக்ராம் 3 நாள் பிரமிட் வேலியில் நடக்க போகுது. February 26லேருந்து 28 வரைக்கும் இந்த பிரமிட் வேலி கேம்பஸில் 3 நாள் நீங்கள் இங்கே வந்து இந்த ஒரு பிரமிட் எனர்ஜி மற்றும் இயற்கையோட சேர்ந்து இருக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இயற்கையோடு நம்ம இருக்கும்போது நம்ம மனசு எவ்வளவோ அமைதியாகவும் உல்லாசமாகவும் இருக்கும். பிரமிட் வேலி இன்டர்நேஷனலில் அழகான மலைகள், மரங்கள், பறவைகள், இந்த ஒரு இயற்கையோடு சேர்ந்து நம்ம தியானம் பண்ணும்போது நம்மளுடைய தியானத்தின் சக்தி பல்மடங்கு அதிகரிக்கும். இந்த ப்ரோக்ராமுடைய ஹைலைட்டே 5 எலிமெண்ட் மெடிடேஷன், அதாவது நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, இந்த ஒரு பஞ்சபூதங்களோட சேர்ந்து நம்மளுடைய தியான வகுப்புகள் இருக்கும். இந்த மைத்ரேய புத்தா பிரமிட்லையும் மற்றும் இயற்கையோட சேர்ந்து இருக்கிறதுக்காகவே ஒரு 3 நாள் ப்ரோக்ராம் உங்களுக்காக பிளான் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு நாளும் 4 மணி நேரம் தியானம் இருக்கும். அது மட்டுமே இல்லை, 2 மணி நேரம் பிரமிட் மாஸ்டர்களோட உங்களுக்காகவே ஆன்மீக வகுப்புகள் இருக்கும். February 26லேருந்து 28 வரைக்கும் இந்த ப்ரோக்ராமுக்கு வரத்துக்காக www.pyramidvalley.org/nature இந்த ஒரு வெப்சைட் லிங்க்குக்கு போய் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷனை பதிவு செஞ்சுக்கோங்க.